See how to make simple Vettha Kuzhambu. வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பரங்கிக்காய், கேரட்டு ரெண்டுமே நல்ல காம்பினேஷன். அதுக்கப்புறம் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி இது போகிறோம். வேணும்னா கொஞ்சம் இந்த புளி போகிறோம். சப்போஸ் டவுட்டாக இருந்ததுன்னா இன்னும் துளி போட்டுக்கலாம். இவ்வளோதான் புளி. அதுக்கப்புறம் 4 ஸ்பூன் திருவியாரில் பாட்டி கொடுத்த சாம்பார் பொடி இந்த மாதிரி அளந்துருக்கேன். சாம்பார் பொடியை புளி ரொம்ப புளிக்கவே புளிக்காது. ரொம்ப பிளாக்காக இருந்ததுன்னா யூ கேன் ரெடியூஸ் த சைஸு. இங்கே பாரு, இந்த புளியை எடுத்து பண்ணினா யூ வில் கெட் 1 லெமன் சைஸு. ஒரு பெரிய லெமன் சைஸு புளி. சாம்பார் பொடி இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் 4 ஸ்பூன்ஸு. என்னோட இது போல் இருக்குது. ஒரு நார்மல் ஸ்பூன் எடுத்துட்டோன்னாக்க, இஃப் யூ டேக் ஏ நார்மல் ஸ்பூன் அதுலேயும் அதே அளவு தான் வருது. இந்த மாதிரி வருது. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். தான் நிறையா வேண்டான்னாக்க இது வேண்டாம். இந்த பரங்கிக்காயை மேலே இருக்கிற இந்த இதெல்லாம் விதையெல்லாம் எடுத்துட்டு தோலை சீவிட்டு போடுவோம். இதை ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி போடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாக்கா, நல்லா புளியை கரைச்சி வச்சுட்டணும். நன்னாவே நான் ஒரு 4-5 டம்ளர் கரைச்சி வச்சிடணும். 4-5 டம்ளர் இருக்கும் அந்த புளி. கொஞ்சம் வெந்நீரை விட்டு அதை நனைச்சிட்டு கரைச்சிட்டோன்னாக்கா நன்னா புளி வந்துடும். கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் எவ்வளோனாக்கா ஒரு இவ்வளோ போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு இந்த அளவு போட்டுக்கலாம். ஒரு சின்ன 1/2 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் துவரம்பருப்பு, நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுண்டு இந்த கரிகாயை போட்டுடணும். நறுக்கின கரிகாயை போட்டுக்கணும். போட்டுண்டு இந்த வதக்கின இந்த மிளகா பொடியும் போட்டு வதக்கிட்டு புளியை கரைச்சி விட்டுடணும். எண்ணெய் கொஞ்சம் கூட வைக்கணும். நான் இதும்போது நான் வீடியோ அனுப்புகிறேன். அது கொதிச்சானாக்க கடைசியில் ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கரைச்சி அதில் விட்டுடணும். அது கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கும். எண்ணெய் வைக்கும்போதே பாதி நல்லெண்ணெயும் பாதி கடலெண்ணெயும் வச்சுக்கலாம். இல்லை எனி சன்ஃப்ளவர் ஆயில் எதுவாக இருந்தாலும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்ந்தான்னா இது நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் பிடிக்கலைன்னா எல்லாமே இதாக வச்சுக்கலாம். Keep it for 1 minute. Now add imli water. இப்போ இந்த பாயிலான வெத்த குழம்பு கிட்டத்தட்ட 3/4க்கு மேலே இருந்தது. இவ்வளோ ஆயிடுது. புளியை நீ ரொம்ப தண்ணி இல்லாமல் கரைச்சானாக்க இது சீக்கிரம் கெட்டியாகிடும். டிபெண்ட்ஸு. இப்போ இந்த சைடெல்லாம் இதாக இருக்குது. ஒரு கரண்டி வெந்நீர் எடுத்துக்கணும். வெந்நீர் எடுத்துட்டு இந்த சைடில் இருக்கிறத எடுத்துடணும். இப்போ 2 இது இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சில பேர் குழம்பு கொஞ்சமாக விட்டுண்டு பருப்பஞ்சாத்துக்கு தொட்டுண்டு சாப்பிடுவா. அப்படி இருந்தானாக்க இது போதும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சானா கெட்டி ஆகிடும். நிறைய பேர் இருக்கா மெம்பர்ஸ், 4-5 பேர் இருக்கா, இந்த குழம்பு போராத மாதிரி இருக்குது அப்படின்னாக்க என்ன பண்ணலான்னாக்க ஒரு 2 ஸ்பூன் ரைஸ் பவுடர் எடுத்துக்கணும்.
ரைஸ் பவுடரில் ஒரு ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை விட்டு, நார்மல் பிளெயின் வாட்டர், ஹாட் வாட்டர் இல்லை, தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். கரைச்சிட்டு கொஞ்சம் குவான்டிட்டி வேணும். 4-5 பேர் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த இது போராத மாதிரி இருக்கும். இதை விட்டாச்சு. இதை விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி 1/2 கிளாஸ் வெந்நீர் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் விட்டு இப்படி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி யூ கேன் சி. தான் இது போகிறோம். நிறைய தான் வேணுங்கிறவா இன்னும் கொஞ்சம் தான் போட்டுக்கலாம். பட் அது ரொம்ப இதுவே இல்லாமல் இருக்கும். இதுதான் கன்சிஸ்டன்சி. பிசைஞ்சு சாப்பிடணும்னா திஸ் இஸ் அ கன்சிஸ்டன்சி. எகைன் ஐ எம் ரிப்பீட்டிங். ஒரு கெட்டியான பால் மாதிரி இருக்கு. பால் கொஞ்சம் இதுக்கு மேலே ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னாக்க யூ கேன் ஆட் லிட்டில் மோர். இது நான் இதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 4 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், ஒரு 3 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும், ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே எண்ணெய் விட்டானா தனியாக எண்ணெய் தெரிஞ்சு வரும். ஈவன் இன்னும் 1 ஸ்பூன் ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தானாக்கா 1 ஸ்பூன் குறைச்சி கூட விட்டுக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இதில் பபுள் வரும். ஐ வில் ஷோ. அது வரைக்கும் கொதிக்க வைக்கணும். 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போகிறோம். நம்ம அடிஷ்னலாக விடுறது இது போகிறோம். சி அனதர் திங். இப்போ இந்த மாதிரி என்றைக்குமே இன்னும் கொஞ்சம் கூட வெத்த குழம்பு வேணும்னாக்க கொஞ்சமாக வெந்நீரை எடுத்துட்டு இந்த சைடெல்லாம் இப்படி இது பண்ணிட்டானாக்க பார்க்கவும் அது நீட்டாக இருக்கும். வி ஒன்ட் பி லூசிங் எனி திங். ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி கொதிக்கட்டும். இது ஆல்ரெடி நல்லா கொதிச்சது. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ரொம்ப சுண்ட வேண்டாம். இது 4-5 பேருக்கு சாப்பிட. இப்போ சப்போஸ் நான் நைட்டு ட்ராவல் பண்ணுறேன், அதுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணின வெத்த குழம்பு இந்த அளவு வந்திருக்கு. கொதிச்சதுக்கு அப்புறம் யூ சீ த கன்சிஸ்டன்சி. இந்த அளவு வந்திருக்கு. நம்ம பரமாறும் போது என்ன பண்ணணும்னா எல்லாருக்கும் அப்படியே இந்த கையில விட்டு கலரும் போது ஆளுக்கு 2 தான் அந்த மாதிரி பரமாறணும். ஒரே தானியே எல்லாருக்கும் பரமாறக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி தெரியா இருக்கும். இது கிட்டத்தட்ட 4 டம்ளர் இருக்கும். சைடு வியூல வேற ரெக்டாங்கிளா காமிச்சானாக்கா அந்த இதோட அளவு தெரியும். சின்ன கிண்ணத்தோட அளவு தெரியும். இந்த அளவு நார்மல் கிண்ணம் ஒரு 1/2 லிட்டர் இருக்கும். தேங்க்ஸ்.